மைக்ரோவேவ் ஓவனில் மிளகு ரசம் பண்ண போகிறோம். ஒரு மைக்ரோவேவ் பாத்திரத்தில் 4 ஸ்பூன் துவரம்பருப்பு, 10 மிளகு, ஒரு வரமிளகா போட்டு ஓவனில் மைக்ரோ மோடில் கொஞ்சம் மீடியத்தில் ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு ஜீரகம் 2 ஸ்பூன் போட்டு அந்த சூட்லேயே வறுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் சுக்கு, பெருங்காயம் போட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தக்காளியை எடுத்து இந்த மாதிரி மேல் பாகத்தை மட்டும் நறுக்கி ஓவனில் 1 நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா தோலெல்லாம் வழண்டு வந்துடும். அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அந்த தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுட்டு கொஞ்சம் புளிக்கரைசல், உப்பு, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு மறுபடியும் மைக்ரோவேவ் ஓவனில் மைக்ரோ மோடில் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கடுகு, ஜீரகத்தை நெய்யில் தாளித்து அந்த ரசத்துக்குள்ளே விட்டிங்கன்னா மிளகு ரசம் ரெடி.